வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு SLR கேமரா, அதாவது Canonோட 200D Mark II அப்படின்னு சொல்கிறது. ஸோ பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு பெரிய நார்மல் பாக்ஸிங் தான் சொல்லணும். இதுக்கான கவர் பவுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, அதை வைப்போம். வேறு பாக்ஸ் எப்படி இருக்குன்னு மற்றதை கவனிப்போம். ஓகே, டாக்ஸ் இன்வாய்ஸ் இன்னொன்று நல்லது வச்சுருவோம். மறுபடியும் கத்தி எடுப்போம், கட் பண்ணுவோம். சீல்லாம் இன்னும் வந்திருக்கு. பாக்ஸை திறந்தாச்சு. ஓகே, OnePlus and 2 years வாரண்டி கார்டு ஒன்று இருக்குது உள்ள. ஸோ இது இன்டர்நேஷ்னல் வாரண்டி கார்டுன்னு நான் நினைக்கிறேன். மற்ற எங்கெங்கே சர்வீஸ் சென்டர் இருக்குது, கலெக்ஷன் சென்டர், மாஸ்டர் சர்வீஸ் சென்டர் எல்லாமே இதில் இருக்குது. டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்தது ட்ரைனிங் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. கேனனோட அஃபிஷியல் ட்ரைனிங் வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணி என்ரோல் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஃபைன். ஓகே, சார்ஜிங் கேபிள். நெக்ஸ்ட்டு பேட்ரி. ஸோ பேட்ரிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கவரோடு வருது. ஸோ எவ்வளோ எம்ஏஹெச் அப்படின்னா 1040 mAh லித்தியம் அயன் பேட்ரி ஒரு கேமராவில் விசிபிள் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம முக்கியமாக இந்த பாக்ஸில் நான் வாங்கியிருந்தது வந்து ஒரு அடிஷ்னல் லென்ஸ், அதாவது 1820 mm அந்த லென்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த லென்ஸை பிரிக்க பார்க்க வேண்டியதில்லை. ஸோ இது வந்து இதோட கம்பைன் லென்ஸ் இது. ஸோ நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆக்சஸரியோட அட்டாச் பண்ணி சார்ஜர். ஸோ சார்ஜிங் கனெக்டிங் கேபிள் இருந்துச்சு. இது வந்து கேனானோட சார்ஜர். மாற்ற ஸ்ட்ராப்பு நீங்கள் நெக்கில் மாட்டிக்கலாம் ஃபுல் டைம் ஃபோட்டோகிராஃபராக இருந்தால். அடுத்த கட்டமாக கேமரா எடுக்கிறோம். சூப்பர். கடைசியாக வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் பண்ணி நம்ம நண்பர் வாங்கிட்டார். 200D Mark II. ஸோ என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதில் வந்து மெயினாக அவருடைய பர்பஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங். ஸோ ஹீஸ் இன்டு யூடியூப் சேனல். அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. வீடியோ ஃபோக்கஸ் பண்ணி அந்த சேனலில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த பர்ச்சேஸ். ஸோ நம்மகிட்ட இதை ரிவ்யூ பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு அன்பாக்ஸ். ஸோ அதுக்கப்புறம் யூசபிலிட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீட்டெயில் ரிவ்யூ நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கேமராவோட இன் அண்ட் அவுட் நம்ம கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்க போகிறோம் மோர் ஆர் லெஸ். ஸோ கேமரா. ஸோ இன்னொரு பாக்ஸ் லென்ஸு, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான லென்ஸ், 55 mm லென்ஸ். ஸோ ஒரு நல்ல ஒரு பவுச்சோடு உள்ளே கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கா? 55 mm லென்ஸ், 55 250 mm இமேஜ் ஸ்டெபிளைசர், மேக்ரோ, கேனானோட லென்ஸ் இது. கேனானை பொறுத்த வரைக்கும் வீடியோவில் ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேமராவை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதனோட யூஸபிலிட்டி, இதனோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு தாறுமாறாக கவனிக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இதனோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, நாங்கள் பண்ணுற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.